வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரஞ்சிஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் சுசுகி மேக்ஸ் 100 போட்டாங்க இல்லையா, அந்த வண்டிக்கு உண்டான இன்ஜின் தான் நம்ம வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இன்ஜின் கேஸ் எல்லாமே நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஒரு இன்ஜின் பேரிங் ஒன்று சீல்டு பேரிங் ஒன்று வாங்கியிருக்கிறேன். அந்த சீல்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்ஜின் கேஸில் நம்ம இருக்கணும். இந்த வண்டிக்கு ஒன் சைடு ஆயில் லூப்ளிகேட் ஆட்டோமேட்டிக்காக கிளச் சைடு தான் பேரிங் இருக்கும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக ஆயில் போயிடும். பட் அதர் சைடு, அதாவது மேக்னட் சைடு பார்க்கும்பொழுது என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு பேரிங் தான் இருக்கும். அந்த பேரிங்க்கும் கிராங்குக்கும் அது போக கனெக்டிங் ராட், பிஸ்டன், இதுக்கெலாம் நம்ம பெட்ரோலோட கிடக்கிற 2T ஆயில் தான் நமக்கு இதெல்லாம் சர்ஃபேஸ் ஆகி இதில் இருக்கக்கூடிய பேரிங்கும் சரி, இந்த கனெக்ட் ராடு, கிராங்க் ஷாஃப்ட் எல்லாத்துக்குமே லூப்ளிகேட் பண்ணி தேய்மானத்தை குறைக்குது. இது 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் அப்படிங்கிறனால இன்ஜின் தனியாகவும் தனி கம்பார்ட்மெண்ட்டாகவும் கியர் பாக்ஸ் தனி கம்பார்ட்மெண்ட்டாகவும் தான் இருக்கும். சுசுக்கிலேயும் சரி, RX 100 எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி தனித்தனியாக தான் இருக்கும். நம்ம இப்போ பார்க்கறது ஆல்ரெடி கிராங்க் உள்ளே ஃபுல் பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கியர் செலக்டரு. கியர் செலக்டரில் இதான் இந்த செலக்டர் பண்ணுற ஒரு பொருள். அதாவது நம்ம மேலே இருக்கக்கூடிய பொருளை ரொட்டேட் பண்ணும்போது இந்த கியர் செலக்டர் அப் அண்ட் டவுன் ஆட்டோமேட்டிக்காக ஆகும். இதில் நம்ம கியர் பாக்ஸ் இருக்கக்கூடிய ப்ரைமரி, செகண்டரி 2 கியர் பாக்ஸையும் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம இந்த கியர் செலக்டரில் கோர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இதை உள்ளே ஃபுல் பண்ணி வைக்க முடியும். ஒவ்வொரு பீஸையும் நம்ம தனித்தனியாக இதுக்குள்ளே நம்ம மற்ற வண்டி மாதிரி இதை பண்ண முடியாது. அட் அண்ட் சேம் டைம் இதே மாதிரி தான் கொண்டு போகணும். அதாவது ஸ்ப்ளெண்டர் வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இதே சேம் மெத்தேடு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி தான் அட் அண்ட் டைம் அந்த கியர் செலக்டரு, ப்ரைமரி, செகண்டரி கியர்ஸ் எல்லாத்தையுமே அட் அண்ட் டைம் ஒரே டைமில் நம்ம உள்ளே கோர்த்து எடுத்துகிட்டு போனோம்னா மட்டும்தான் இது கரெக்டாக உள்ளே ஃபிட் ஆகும். அதே மாதிரி தான் இந்த சுசுகி மேக்ஸ் 100க்கும் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். முதல்ல இந்த இன்ஜின் எதுக்காக பிரித்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், கிக்கர் ஷாஃப்ட் போச்சு, அதுக்கப்புறம் கியர் ஷாஃப்ட் போயிடுச்சு. இது 2க்காக தான் இந்த இன்ஜின் பிரித்தோம். அதோட இந்த கனெக்டிங் ரங்கடையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒன் சைடு பேரிங்கையும் நம்ம சேஞ்ச் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்து இது 3 வேலையை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம், வேறு எதுவும் பார்க்கல. கியர் செலக்டர் இப்போ உள்ளே வச்சாச்சு. இப்போ கிக்கர் இதான் நம்ம கிக்கர் ஷாஃப்ட்டு, இந்த ஷாஃப்ட்டும் கூட வாங்கிட்டு அதில் இருக்கக்கூடிய பல் எல்லாமே கோர்த்து அதை ரெடி பண்ணிக்கிட்டாச்சு. ஓகே, அந்த கிக்கர்லாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதா எல்லாமே பக்காவாக செக் பண்ணிக்கணும். 1 டைம் செக் பண்ணுறதோட அதை விட்டுறக்கூடாது. 2 டைம் 3 டைம் நல்லாவே செக் பண்ணிக்கிறணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வாஷர் இருக்கும். அந்த வாஷரில் ஒரு பேரிங்கும் கூட வரும். அதில் சின்ன சின்ன நீடில்ஸ் இருக்கிறதுனால இந்த நீடில்ஸை க்ரீஸ் வச்சு அதை பேக் பண்ணி வச்சுக்கிறேன். பேக் பண்ணி வச்சுட்டு அதை கிளச்சி ஷாஃப்ட்டில் அதை உள்ளே போட்டு வைக்கணும். கிளச்சி ஷாஃப்ட்டில் உள்ளே போட்டு வைக்கலாம். ஓகே, அந்த நீடில்ஸ்லாம் வெளியில் விழாத அளவுக்கு அதில் கிரீஸ் பேக் பண்ணியிருக்கிறதுனால அது நம்ம இப்போது கேஸ் மாட்டுறதுக்கு முன்னாடி அது எதுலேயும் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படிங்கிறக்காக தான் அதில் கிரீஸ் பேக் பண்ணி வைக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம கேஷில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இது கியரை 1 டைம் கூட நம்ம போட்டு செக் பண்ணிக்கிறலாம். நம்ம ஃப்ரீயாக எப்போவுமே இருக்கும்போதே செக் பண்ணிக்கிறணும். நம்ம மேலே வரக்கூடிய சென்ட்ரு கேஸ் போடுறதுக்கு முன்னாடியே எல்லா கியர்ஸும் கரெக்டாக 1 by 1 விழுதா அப்படிங்கிறத ஈஸியாக செக் பண்ணிக்கிறணும். இது இந்த வண்டிக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா வண்டிக்குமே செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நானும் அதை 1 by 1 ஒவ்வொரு கீர் கரெக்டாக விழுகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம பேக்கிங் பேஸ்ட் வாங்கியிருக்கோம். அந்த பேஸ்ட்டை வச்சு நம்ம இந்த கேஸில் வரக்கூடிய எல்லா இடத்துலையும் நம்ம பேஸ்ட்டை போடலாம். அதே மாதிரி ஆப்போசிட் சைடு இருக்கிற கேஸில் ஒரு பார்த்திங்கன்னா தெரியும், அதில் ஒரு ஆயில் சீல் இருக்கும். இன்ஜின் கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் சீல் இருக்கும், கிராங்க் ஷாஃப்ட் ஆயில் சீலு, அதாவது கிளச்சி சைடு வரக்கூடிய ஆயில் சீலு. அதை ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு வெளியில் நம்ம நம்பி அதை இழுக்கும்பொழுது அந்த கரெக்டாக அந்த ஆயில் சீல் மட்டும் கலண்டு தனியாக வந்துடும். ஓகே, இந்த ஆயில் சீல் நம்ம இப்போ புதுசு வாங்கியிருக்கேன். அதனால் அந்த ஆயில் சீலை அதே இடத்துல ரீப்ளேஸ் பண்ணிடலாம்.
உள்ளே கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, அதை கொஞ்சம் தொடச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஆயில் சீல் கிட்டு வந்து ஆல்ரெடி கடையில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆயில் சீல் கிட்டில் வந்து ஆயில் சீலை மட்டும் கரெக்டாக வெளில எடுத்துகிட்டு இதையும் நம்ம வந்து உள்ளே வந்து புஷ் பண்ணி வைக்கலாம். மேக்ஸிமம் வந்து அது கையை வச்சு நம்ம வந்து ஃபுல் பண்ணுற மாதிரி இருக்காது. இந்த ஆயில் சீல் கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால பிளாஸ்டிக் ஹேமர் லைட்டாக யூஸ் பண்ணி அதை வந்து மட்டமாக, அதை வந்து நம்ம கரெக்டாக மட்டமாக இருக்க வேண்டிய இடத்துல வந்து அதை வந்து கரெக்டாக வந்து அடித்து வச்சுக்கிடலாம். ஓகே, ஹேமரை வச்சு அடிச்சுட்டு நம்ம கையை வச்சு செக் பண்ணிக்கிறணும். அந்த விளிம்பில் வந்து கரெக்டான சர்ஃபேஸில் வந்து கரெக்டாக அது மட்டமாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறணும். மட்டமாக இல்லை அப்படின்னு சொன்னால் இல்லாத பக்கம் வந்து நம்ம வந்து கரெக்டாக லைட்டாக அடித்து நம்ம வந்து அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கிறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துல வந்து அந்த ஆயில் சீலோட விளிம்பில் வந்து நம்ம வந்து லைட்டாக ஆயிலோ இல்லை கிரீஸோ வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம இப்போ சென்ட்ரு கேஸ் வந்து கோர்க்கும் பொழுது இந்த ஆயில் சீல் வந்து பிஞ்சு போகிறதுக்கோ இல்லை அந்த கனெக்டிங் ராகில் பட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ப்ரிங்ஸோ இல்லை அந்த ஆயில் சீலில் ஏதாவது டேமேஜ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம மாட்டும் போது தெரியாது, அந்த பக்கம் வந்து பேரிங் இருக்கும், அதனால் வந்து தெரியாது. அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அதை பக்காவாக வந்து ஒரு ஆயில் சீலில் நம்ம போடுறதுக்கு முன்னாடி ஆயிலோ இல்லைனா கிரீஸோ வந்து போட்டு வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம அதில் வந்து கிரீஸும் போட்டு வச்சாச்சு. அந்த செகண்ட் கேஸ்லேயும் வந்து நம்ம வந்து பேஸ்ட்டு வந்து நம்ம வந்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து 2 கேஸையும் வந்து சென்டரில் வச்சு ஃபிட் பண்ணிடலாம். ஓகே, கரெக்டாக 2 கேஸையும் நம்ம உள்ளே வச்ச உடனே இந்த கிளச்சி சைடு வரக்கூடிய பல்லுகளையும் வந்து நம்ம ரொட்டேட் பண்ணி விட்டுக்கிறணும். அதே மாதிரி நான் இப்போ பண்ணுறேன் இல்லையா, அந்த பல்லையும் ரொட்டேட் பண்ணிக்கிறணும். அதே மாதிரி லைட்டாக பிளாஸ்டிக் ஹேமர் எடுத்து, அதாவது இதே இது நம்ம வந்து இரும்பு சுத்தியல் எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து நிறையா வந்து டேமேஜ் ஆகிடும். அதனால் வந்து பிளாஸ்டிக் ஹேமர் தான், இன்ஜின் ஃபிட் பண்ணும்போது பிளாஸ்டிக் ஹேமர் தான் வந்து யூஸ் பண்ணணும். இது போக கிக்கர் சாஃப்ட்டு, கியர் சாஃப்ட்டு, கனெக்டிங் ராடு, கியர் செலக்டரு, இதுகெல்லாம் வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே அதை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் அதை வந்து நம்ம வந்து கேஸை வந்து இருக்கணும். சப்போஸ் ஏதாவது ஒரு இடத்துல வந்து பிடிச்சிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம ஹேமர் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த இடம் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லாவே கம்ப்ளீட்டாக வந்து இன்ஜின் மாட்டும்போது ரொம்பையும் பொறுமை வந்து ரொம்ப தேவைப்படும். பக்காவாக பொறுமையாக இருந்து பார்த்துக்கிறணும். நம்ம வந்து இன்ஜினை வந்து பிரட்டி வந்து செக் பண்ணிக்கிறணும். 2 கேஸும் உட்கார்றதுக்கு இடையில வந்து எதுவும் கேப் இருக்கா அப்படிங்கிறத வந்து தரவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட் டைப் வந்து மேக்னெட் சைடு வந்து திருப்பி வச்சுக்கிடலாம். இனிமேல் தான் அந்த சென்ட்ரு கேஸுக்கு வரக்கூடிய ஸ்க்ரூஸ் எல்லாமே வந்து ஸ்டார் ஸ்க்ரூவாக வரும். அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து 1 by 1 வந்து இதில் வந்து லென்த்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதனால் அதை வந்து பக்காவாக எந்த இடத்துல எந்த லென்த் இருக்கும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக பார்த்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறணும். கண்டிப்பாக நம்ம கழட்டும் போது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எடுத்து வைக்க முடியாது. இந்த ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம கழட்டும் போது மொத்தமாக ஒரு இடத்துல எடுத்து வச்சுருப்போம். அதை திருப்பி அப்படியே நம்ம வந்து போட்டு கண்டிப்பாக போடவே முடியாது. என்ன லென்த்து வந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கிற வந்து பக்காவாக நம்ம வந்து போட்டு தெரிஞ்சு பார்த்துக்கிட்டு ஃபுல்லாக எல்லா ஸ்க்ரூஸையும் வந்து மட்டமாக வந்து டைட் பண்ணிடணும். அவ்வளோதான், கேஸில் வந்து எல்லாமே நம்ம வந்து இது பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்னன்னா அந்த பிளாஸ்டிக் ஹேமரை வச்சு அந்த கிராங்க் ஷாஃப்ட்டில் வந்து மேலேயும் கீழேயும் வந்து நம்ம வந்து அடிச்சுக்கிறணும். நம்ம அடிக்காமல் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த கிராங்க் ஷாஃப்ட் வந்து நம்ம சுற்றும் போது ரொம்ப வந்து டைட்டாக இருக்கும். அதனால் லைட்டாக வந்து அப் அண்ட் டவுன், அதாவது கீழேயும் ஒரு சைடு 2 சைடு கிராங்க்லேயும் வந்து லைட்டாக தட்டி விட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கிராங்க் வந்து ஃப்ரீ ஆகிடும். ரொட்டேட் ஆகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம 2 பக்கமும் தட்டி விட்டுட்டு அந்த கிராங்க் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கிறணும். ஓகே, அந்த கிராங்க் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. இனிமேல் அதில் எதுவும் பண்ணணுன்னு தேவையில்லை. சென்ட்ரு கேஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அந்த நம்ம உள்ளே போட்ட பேஸ்ட் எல்லாம் வெளியில் பிரிங்கி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த சர்ஃபேஸ்லேயே அதில் வந்து கையை வச்சு தடவி விட்டுறலாம்.
இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த கியர் ஷாஃப்ட் ஆயில் சீலு, அது போக கிளட்சி ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய அந்த ராடில் வரக்கூடிய ஆயில் சீலு, காக்வீல் ஷாஃப்ட் ஆயில் சீலு, அது போக இது மேக்னெட் சைடு வரக்கூடிய கிராங்க் ஆயில் சீலு, இதெல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சேஞ்ச் பண்ணுறது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் கியர் ஷாஃப்ட் ஆயில் சீலு. இந்த கியர் ஷாஃப்ட் ஆயில் சீலையும் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். வெளியில் இருக்கக்கூடிய ஆயில் சீல் வந்து எல்லாமே மேக்ஸிமம் வந்து நம்ம கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிடலாம், அந்தளவுக்கு ஹார்டாக இருக்காது. பட் ஆனால் வந்து உள்ளே வந்து கிராங்கில் இருக்கக்கூடிய ஆயில் சீல்லாம் வந்து ஹார்டாக தான் இருக்கும். அது ஹார்டாக தான் இருக்கணும் இல்லையா, அதனால் வந்து அது ஹார்டாக தான் இருக்கும். அதே மாதிரி இதுலேயே நம்ம காக்வீல் ஷாஃப்ட் ஆயில் சீலும் பார்த்திங்கன்னா அது இதுவும் கொஞ்சம் வந்து ஹார்டாக தான் இருக்கும். இதோட மெத்தடே அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு லைட்டாக வந்து உள்ள இன்னர் டைப் வந்து சிறுசாகவும் அவுட்ரு வந்து பெருசாகவும் தான் வந்து இது வந்து மேனுஃபேக்சரிங்கே பண்ணியிருப்பாங்க. உள்ளே ஃபுல் பண்ணும்போது கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நம்மளும் அந்த பழைய ஆயில் சீலை வந்து எடுத்துகிட்டு அதில் வேஸ்ட்டை வச்சு நல்லா வந்து சுத்தமாக அதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் தொடச்சிட்டு, பழைய ஆயிலெலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, நம்ம என்ன தான் கேஸ் க்ளீன் பண்ணாலும் இந்த இடத்துக்குள்ள இடுக்குகளில் வந்து கண்டிப்பாக வந்து டஸ்ட்டு இருக்கத்தான் செய்யும். அதை வந்து நம்ம ஒரு வேஸ்ட்டை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இதையே நம்ம கையை வச்சு ஃபுல் பண்ணலாம். ஃபுல் பண்ணோன்னா கொஞ்சம் பாதி தான் போகும், பாதி போகாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளாஸ்டிக் ஹேமரை யூஸ் பண்ணி மெதுவாக தட்டணும். ரொம்ப ஹார்டாக டம்னு அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஆயில் சீல் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் மெதுவாக வந்து அடித்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் அந்த ஷாஃப்ட்டில் வரக்கூடிய அந்த ஆயில் சீல் கோன் அதையும் வந்து உள்ளே வந்து சொருகி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஆயில் சீல் வந்து அந்த கோனை வந்து பிடிச்சிக்கிறோம். இதுதான் வந்து மேக்னட்ஸு கிராங்கில் வர்ற ஆயில் சீலு. அதையும் வந்து நம்ம வந்து கரெக்டாக உள்ளே வந்து ஃபுல் பண்ணி வச்சிடலாம். அதையும் கூட வந்து நம்ம கையை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது பாதி போயிடும். ஆனால் நம்ம என்ன தான் அது வந்து பாதி போனாலும் மீதி வந்து கரெக்டாக மட்டமாக ஆகாது. ஏன்னா அதில் வந்து சர்ஃபேஸ் வந்து அதில் ஒரு வித்தியாசமான சர்ஃபேஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னர் வந்து சிறுசாகவும் அவுட்ரு பெருசாகவும். அதையும் நம்ம வந்து ஹேமர் யூஸ் பண்ணி அதை கண்டிப்பாக வந்து லைட்டாக மட்டமாக தட்டிக்கிறணும். சப்போஸ் ஹேமரை வச்சு தட்ட முடியல அப்படின்னு சொன்னால் ஒரு போல்டு பஞ்சோ இல்லை இது மாதிரி ஒரு டீ ஸ்பானரையே வச்சு அதை மட்டமாக வந்து நம்ம வந்து தட்டி விட்டுக்கிறணும். ஓகே, ஆயில் சீல், அந்த ஆயில் சீலும் வந்து நம்ம வந்து இறுக்கியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம இப்போ எடுக்கிற ஒரு ஸ்மால் ஆயில் சீலை பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும் இருக்கிறதுக்கு. இந்த வண்டியை தவிர வேறு எந்த வண்டிலையும் இந்த மாதிரி ஆயில் சீல் வந்து நான் பார்த்ததே இல்லை. ஆல்ரெடி இந்த இடத்துல சுசுகி இந்த இடத்துல இதுதான் சின்ன ஆயில் சீல் இருக்கிறதுலே. வண்டியிலே சின்ன ஆயில் சீல் வந்து இந்த கிளச்சி ராடில் தான் வரும். இந்த ஆயில் சீலையும் நம்ம வந்து ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு அதை வெளியில் எடுத்துகிட்டு இதையும் நம்ம வந்து உள்ளக்க வந்து புஷ் பண்ணி வச்சிடலாம். இதையும் மட்டமாக நம்ம ஹேமர் யூஸ் பண்ணி தட்டி உள்ளே வச்சுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாற்றுறது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் இதுதான் அந்த கியர் செலக்டருக்கு அவுட்ரு சைடில் வரக்கூடியது. கிளச் சைடில் இந்த கியர் செலக்டர் வந்து பிடிச்சிக்கிறதுக்காக ஒரு ஸ்க்ரூ வரும். அந்த ஸ்க்ரூலையும் ஒரு வந்து கிளிப் இருக்கும். அந்த கிளிப்பை வந்து எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் வண்டியானது வந்து ஒரு நியூட்ரல் பொசிஷனில் இருக்கும் பொழுது நியூட்ரல் லைட் வந்து நமக்கு வந்து மேலே வந்து ஸ்பீடோமீட்டரில் வந்து இண்டிகேட் ஆகணும் இல்லையா, அதுக்காக இதில் வந்து ஒரு சின்ன கிளிப்பு ஒன்று இருக்கும். அந்த கிளிப்பு வந்து இந்த ஸ்க்ரூவோட சேர்த்து வந்து இணைச்சிருப்பாங்க. அந்த கிளிப்பை வந்து எங்கிட்டும் சுத்தாதபடி இதில் ஒரு ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணி அதை வந்து சுத்தாதபடி வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதையும் நம்ம உள்ளே வச்சு டைட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய அந்த மேலே வரக்கூடிய ஒரு பிளாக் கலர் கவர் வரும். அதுதான் வந்து அந்த செலக்டர். கரெக்டாக வந்து இந்த ஸ்விட்ச் வந்து கரெக்டாக எந்த இடத்துல நிற்கிதோ அந்த இடத்துல வந்து அதில் ஒரு கனெக்டிவிட்டி ஸ்விட்ச் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அது வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல தான் வந்து உட்காரும். அதை நான் வந்து நெக்ஸ்ட்டு மாட்டும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அது என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒன் பை ஒன் வந்து நம்ம இப்போ வந்து சென்டர் கேஸ்லாம் போட்டு எல்லாமே டைட் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் கூட வந்து நம்ம வந்து ஒவ்வொரு கியரை வந்து நம்ம போட்டு வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறணும். நம்ம கையை வச்சு சுற்றுறதுக்கு சென்டர் கேஸ் போட்டோம்னா கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு நோஸ் பிளேயரை யூஸ் பண்ணி அந்த செலக்டரை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் பக்கம் எங்கிட்டாவது ஒரு சைடு சம்டைம் சேம் சுற்றணும் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ஃப்ரீ ஆகிடும். ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ போடுறோம் இல்லையா ஒரு பீஸ், ஒரு பட்டை மாதிரி இருக்கும். இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால்
அந்த செலக்டர் வந்து உள்ளே இருக்கக்கூடிய செலக்டர் வந்து வெளியிலையோ இல்லை திரும்ப உள்ளவோ போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த கிளாம்பு வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த கிளாம்பை வந்து உள்ளே ஒரு கரெக்டாக ஒரு உள் பக்கமாக வச்சு இதை கிளிப் பண்ணிட்டோம், இதை 2 போல்டை போட்டு டைட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த செலக்டர் வந்து அகைன் உள்ளேயும் போகாது வெளியிலையும் வராது. அதுக்கு தான் இந்த கிளாம்பு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதையும் போட்டு நம்ம வந்து டைட் பண்ணிடணும். அது உள்ளே வெளியே போச்சுதுன்னா கண்டிப்பாக வந்து கியர் செலக்டர் வந்து செலக்டர் ஆகவே ஆகாது. அதேமாதிரி வந்து கியர் வந்து விழுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதாவது அரை கியரோ பாதி கீராக வந்து விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்றா நம்ம கியர் போடும்போது கர்ன்னு கடிக்கிறது அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து இதில் ஒரு கிளாம்ப் போட்டு அந்த செலக்டரை வந்து எங்கிட்ட ஆட முடியாத அளவுக்கு அதை வந்து லாக் பண்ணிடுறாங்க. ஓகே, அந்த போல்ட்டையும் வந்து நம்ம வந்து ஃபுல் டைட் வந்து பண்ணிக்கிறணும். ஓகே, ஃபுல் டைட் வந்து நம்ம வந்து பண்ணியாச்சு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு நீடில். இந்த நீடில் வந்து அந்த செலக்டரில் வரக்கூடிய 5 ஹோல்ஸ்லையும் இந்த நீடில் வந்து இருக்கும். இந்த நீடில் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இதில் தான் நம்ம அந்த கியர் சாஃப்டானது வந்து அதை ஒவ்வொன்றா பிடிச்சு ஒவ்வொரு பக்கமாக இழுத்துட்டு போகும். நம்ம கியர் அப் பண்ணவோ டவுன் பண்ணும்போதோ ஒவ்வொரு பக்கம் மாற்றி ரொட்டேட் பண்ணும். அந்த நீடில் வந்து உள்ள 5 நீடில் வரும். அதை வந்து சொருகிட்டு இது மேலே வரக்கூடிய இந்த தகடை வந்து வச்சு டைட் பண்ணிடணும். இந்த தகடு வந்து எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால், அந்த உள்ளே இருக்கிற நீடில் வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு யூஸ் ஆகுது ஒன்று. அது போக என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம கியர் சாப்பிட்டு வந்து கியர் நாப்பு இருக்கும் இல்லையா, நம்ம வந்து அப் அண்ட் டவுன் பண்ணும்போது இந்த செலக்டரை வந்து ரொட்டேட் பண்ணி விடுற நாப்பு இருக்கும் இல்லையா, அது வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு அகலமான பிளேட் வாஷரை யூஸ் பண்ணி அதை வந்து ஸ்டார் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்து கியர் சாப்பிட்டு. இந்த சாஃப்ட்டில் இருக்கக்கூடிய அந்த மொனி பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து கரெக்டாக இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அது வந்து அந்த வாசருக்கு உள்ளே போய் இருந்துக்கிடும். அந்த வாசர் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த நாப்பு வந்து வெளியில் வந்துடும். இந்த செலக்ட் ஆகும்போது வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால் வந்து அந்த வாசர்ஸ் போட்டிருக்காங்க. அப்படியே வச்சு நம்ம வந்து கியர் எல்லாமே விழுகுதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிடணும். கண்டிப்பாக கியர் பாக்ஸ் வந்து இன்ஜின் பிரித்து மாட்டும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு முறையில் வந்து தவறாகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதை வந்து இன்ஜினை ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம வண்டியெலாம் ஓட விட்டதுக்கப்புறம் அதை வந்து செக் பண்ணி தவறாக இருந்து அது திரும்ப இன்ஜின் இறக்கி மாட்டுறதை விட அது மாதிரிலாம் நிறையா சம்பவங்கள் ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அகைன் 1க்கு 4 தடவை 5 தடவை கூட கியர் வந்து கரெக்டாக விழுதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறணும். இவ்வளவு செக் பண்ணி மாட்டுற வண்டியிலேயே கூட வந்து நான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு 1-2 வண்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப ஒன் டைம் வந்து இன்ஜின் வந்து பிரிக்கிற மாதிரிலாம் ஆகிருக்கு. நாங்கள் வேலை பார்க்கும்போது அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் பட்டிருக்கேன் நான். இப்போ நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒவ்வொரு கியரும் நம்ம வந்து போடும்போது அந்த நம்ம கியர் வந்து நம்ம அமுக்கி விடும்போது லைட்டாக தான் நம்ம அமுக்குவோம். ஆனால் அதை புரிஞ்சிக்கிட்டு இது வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், அந்த கியரை வந்து நகட்டி பிடிச்சிக்கிறோம். இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நான் லைட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ப்ரெஷர் மாதிரி, அதாவது ஒரு கியரை நீங்கள் போட்ட உடனே அடுத்த கியருக்கும் தாண்டாமல் அந்த ஒரு கியரோடு நிற்கணும் இல்லையா, அதுக்காக தான் இது. அந்த ஸ்ப்ரிங் போட்டு லாக் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத வந்து நல்லா வந்து செக் பண்ணிக்கிறணும். அப்போ உள்ளே வெளியே வந்து கரெக்டாக ப்ரெஷரில் போகும். இப்போ நம்ம இந்த கியரை வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணும்போது கரெக்டாக அந்த ஒரு கியர் வந்த உடனே அது வந்து பிடிச்சிக்கிறோம். அதுதான் அதோட வேலை. ஓகே, அது வந்து கரெக்டாக அது வந்து பண்ணுது. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், கிக்கர் சாஃப்ட்டில் வந்து நம்ம வந்து இந்த ஸ்ப்ரிங்கை வந்து நம்ம இப்போ உள்ளே போட போகிறோம். முதல்ல வந்து அந்த ஸ்ப்ரிங்கை வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் வரக்கூடிய அந்த பைப் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து உள்ளே சொருகி வச்சுட்டு நம்ம கிக்கர் ஸ்ப்ரிங்ஸை வந்து கொஞ்சம் நோஸ் பிளேயர் யூஸ் பண்ணி தான் இழுக்கணும். ஹார்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து நோஸ் பிளேயர் யூஸ் பண்ணி அதில் ஒரு அந்த பக்கம் வந்து ஒரு போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டில் வந்து நம்ம வந்து போட்டு வச்சிடலாம். அந்த கிளிப்பை போட்டு வச்சோன்னா வந்து அது அதோட வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து கிராங்க் சாஃப்ட்டு பேரிங்க்கு அடுத்தாப்பில் வந்து ஒரு ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ் புஷ்ஷை வந்து போட்டதுக்கப்புறமா அதில் ஒரு காற்று இருக்கும், நிலா காற்றுன்னு சொல்ல முடியாது. அந்த காற்று வந்து கிராங்க் உள்ளேயே இருக்குது. அந்த காற்றையும் வந்து உள்ளே இருக்கிறதுலே வச்சுட்டு இதான் வந்து நம்ம வந்து பிரைமரி கியரு. இது வந்து
கிராங்கில் வரக்கூடிய பிரைமரி கீரு, இந்த கீரை வந்து உள்ளேயும் வச்சுட்டு இதுக்கப்புறமா நம்ம வந்து கிளட்சி பெல்லு வந்து நம்ம வந்து உள்ளே போட்டுடலாம். கிளட்சி பெல்லு உள்ளே போடும்போது லைட்டாக வந்து அந்த இடத்துல வந்து ஆயில் வந்து நம்ம லூப்ளிகேட் பண்ணிக்கிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் சவுண்டோ இல்லை இறைச்சலோ எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு அது வந்து நல்லதாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வண்டியை வந்து ஆயிலை ஊற்றிட்டுலாம் ஸ்டார்ட் பண்ணவே மாட்டோம். ஸ்டார்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தான் ஆயில் உள்ளே ஊற்றுவோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோடய குருவாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், இந்த மாதிரி தான் இருக்கிறேன். வேறு மாதிரி இருக்கலாம், நம்ம பழகின இடம் அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து நானும் அந்த மாதிரி பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கிராங்கில் வரக்கூடிய அந்த பிரைமரி கீரை வந்து லாக் பண்ணணும் இல்லையா, அதுக்காக அதில் ஒரு வாஷரும் அந்த நட்டும் வரும். அந்த வாஷரையும் போட்டுட்டு அதில் வந்து ஒரு ஸ்டெப்ஸ் வாஷர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் போட்டுட்டு நம்ம அந்த 22 நட்டை வந்து நம்ம வந்து 22 ஸ்பானர் யூஸ் பண்ணி ஃபுல் டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணதுக்கப்புறம் வந்து அகைன் அந்த நட்டை வந்து நம்ம வந்து லாக் பண்ணணும். ஒரு ஒளியை வச்சு அதில் இருக்கக்கூடிய வாஷரை வச்சு லாக் பண்ணணும். ரன்னிங்லேயோ இல்லை எப்போவுமே அது வந்து சப்போஸ் அது நம்மளோட டைட்டு வந்து லூஸாக கூட ஆகியிருந்தால் கூட அது வந்து கலண்டு கீழே விழாத அளவுக்கு வந்து இந்த வாஷர் வந்து உள்ளே வந்து பிடிச்சிக்கிறோம். அதுக்காக தான் அதை வந்து போட்டு லாக் பண்ணுறோம். ஒரு உளியும் ஹேமரையும் யூஸ் பண்ணி வந்து நம்ம வந்து அதை வந்து தட்டி விட்டுருக்கறணும். ஓகே, அவ்வளோதான். அதை வந்து லாக் பண்ணியாச்சு. நம்ம இப்போ ரொட்டேட் பண்ணி நம்ம வந்து பார்த்துக்கிறலாம். இதுக்கப்புறம் வந்து இதுதான் கிளட்ச் பிளேட். நிறைய கிளட்ச் பிளேட் வந்து இதில் வந்து வரும் இந்த வண்டியில் கிளட்ச் அமைப்பும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது நீங்களே இப்போ இந்த வண்டியை தவிர இது மாதிரி நான் எந்த வண்டியிலையும் பார்க்கல. நான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எங்கேயுமே இருக்காது, சுசுக்கியை தவிர. ஸ்ப்ரிங்ஸ்லாம் வித்தியாசமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த உள்ளக்க வர ஸ்டாப்பில் வந்து ஒரு வாஷர் வரும், அந்த வாஷரையும் போட்டுட்டு நம்ம அந்த கிளட்சி ஹவுசிங் பெல்லையும் வந்து நம்ம வந்து உள்ளே வந்து சொருகிடலாம். இதுக்கப்புறம் அந்த இடத்துலையும் வந்து நம்ம கிராங்க் ஷாஃப்ட்டுக்கு இதே மாதிரி ஒரு லாக் வாஷர் யூஸ் பண்ணோமோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு லாக் வாஷர் வரும். இதான் அந்த வாஷரு. அந்த வாஷரையும் வந்து உள்ளே போட்டுட்டு இதில் வரக்கூடிய நட்டையும் போட்டு ஃபுல் டைட்டு வந்து பண்ணணும். ஃபுல் டைட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து அந்த வாஷரை லாக் பண்ணுறதுக்காக தானே நம்ம போட்டிருக்காங்க அந்த வாஷர், அதை வச்சு இந்த நட்டை வந்து லாக் பண்ணிடணும். இது ரொம்ப முக்கியம். இது வந்து வண்டி நான் கலட்டும் போது கூட இந்த வண்டி வந்து நான் இப்போ இன்ஜின் பிரிக்கும்போது இந்த நட்லாம் வந்து இந்த லாக் வாஷர் லாக் பண்ணாமல் விட்டதுனால கலண்டு உள்ளேயே தான் கிடந்தது. அந்த தவறு வந்து நம்மளும் பண்ணிடக்கூடாது. அதனால் வந்து நானும் இதை வந்து லாக்